அருமையான சூழல், ஈரமான காற்று. அழகான சூழல், அதோட ஈரமான காற்று. சுனில் அண்ணா, நீங்க ஈரத்தை பத்தி கவிதை சொல்றீங்க, ஆனா அங்க என்னடானா ஈரத்தினால பிரச்சனை, வேலையெல்லாம் நின்னு போச்சு. அனில், அழகான சூழல், அதோட ஈரமான காற்று. பிரச்சனை ஈரத்துல இல்ல, அவங்க டிராக்டர்ல தான் பிரச்சனை. இது ஈரமா இருக்கு, அப்ப எப்படி? அனில், இதுதான் மேசியோட சிறப்பு அம்சம். ஈரமான பயிரை அறுவடை செய்யும் போது சிறப்பான டிராக்டர் கூட மிகவும் சிரமப்படும். ஏனெனில் என்ஜின் அதிகமாக லோட் ஆகும். இதனால் அறுவடை செய்வது பாதிக்கப்படும். மேசி 9500 இடம் மட்டுமே 4 மந்திர சக்தி இருக்கிறது. அது ஈரமான பயிர்களையும் விரைவாக அறுவடை செய்ய உதவுகிறது. மேசியில் மட்டுமே உள்ளது தனித்தன்மை வாய்ந்த மின்லாஸ் பவர் லைன் டெக்னாலஜி. இது என்ஜினில் இருந்து பிடிஓவிற்கு ஒரு சிங்கிள் பிடிஓ கியர் மூலமாக மிக குறைந்த சக்தி இழப்புடன் நேரடியாக ஆற்றலை எடுத்துச் செல்கிறது. மற்ற டிராக்டர்களில் என்ஜினில் இருந்து பிடிஓவிற்கு ஆற்றல் பல கியர்கள் மூலமாக செல்வதால் சக்தி இழப்பு அதிகமாகிறது. பிடிஓவிற்கு குறைவான பவரே கிடைக்கிறது. மேசி மின்லாஸ் பவர் லைன் டெக்னாலஜி மூலமாக பிடிஓவிற்கு 2 to 3 HP பவர் அதிகமாக கிடைப்பதால் ஈரமான பயிரையும் விரைவாக அறுவடை செய்ய முடிகிறது. மேசி 9500 சூப்பர் ஷட்டில் தொழில்நுட்பத்தை கொண்டுள்ளது. எனவே அதனால் ஒரே வேகத்தில் முன்புறம் மற்றும் பின்புறம் செல்ல முடியும். அதனால் விரைவாக அறுவடை செய்ய முடியும். மற்ற டிராக்டர்கள் ஏராளமான கியர்கள் மற்றும் வேகத்தை கொண்டுள்ளதாக கூறிக்கொள்கின்றன. ஆனால் அதிகம் என்பது எல்லா விஷயத்திற்கும் சிறப்பானதல்ல. மேசி சரியான கியர்களின் எண்ணிக்கை மற்றும் வேகங்களை கொண்டுள்ளதால் பணியை எளிதாகவும் விரைவாகவும் செய்ய முடிகிறது. மேசியின் மின்லாஸ் பவர் லைன் மற்றும் சூப்பர் ஷட்டில் தொழில்நுட்பம் ஈரமான பயிரையும் விரைவாக அறுவடை செய்ய உதவுகிறது. மேசியில் சிம்சன் சூப்பர் டார்க் என்ஜின் பொருத்தப்பட்டுள்ளது. இதர டிராக்டர்கள் 1800 இலிருந்து 2200 RPM இல் 540 PTO RPM ஐ கொடுக்கும். அதே சமயத்தில் மேசி வெறும் 1500 இலிருந்து 1800 RPM இல் 540 PTO RPM ஐ அளிக்கிறது. அதனால் அதிகமான டீசல் சிக்கனம், குறைவான தேய்மானம், என்ஜின் குறைவாக சூடாவது மற்றும் அதிக என்ஜின் ஆயுள் என பல நன்மைகள் நமக்கு கிடைக்கின்றன. மேசியின் சூப்பர் ஃப்ளோ GFF, அதாவது சூப்பர் ஃப்ளோ கிரில், ஃபின் மற்றும் ஃபேன் சிறந்த பிரத்யேகமான டிசைனை கொண்டுள்ளது. இதில் கிரில்லின் துவாரங்கள், வெப்பம் கடத்தும் ஃபின் மற்றும் ஒரு பெரிய ஃபேன் இவை சிறப்பான காற்றோட்டத்தை அளிக்கும்படி டிசைன் செய்யப்பட்டுள்ளன. வைக்கோல் அடைத்துக் கொள்வதில்லை. இதன் பலனாக நீண்ட நேர பணியின் போது கூட என்ஜின் வெப்பமாக்கப்படுவது தடுக்கப்படுகிறது. நினைவில் கொள்ளுங்கள், பயிர் ஈரமாக உள்ளதென்றால் மேசியின் 4 மந்திர சக்தியால் மட்டுமே சிறப்பான மற்றும் விரைவான அறுவடையை அளிக்க முடியும். ஈரம் முத்து போல் ஜொலிக்கின்றது. ஈரம் முத்து போல் ஜொலிக்கின்றது. மேசியை மட்டுமே பாதிக்காமல் இருக்கின்றது. ஏனென்றால் மற்றது எல்லாமே வெறும் டிராக்டர் மட்டுமே. இதுதான் மேசி.